මේ අකරපත්තු ප්‍රධාන ජුම්මා දේවස්ථානයේ පරිපාලන කමිටුව සහ අපේ රුහුණු ලංකා ආයතනය ඒ වගේම කොළඹ රාජකීය පිංටි නිදා පදනම සියලු දෙනා එක්ව අපේ මාතෘ භූමිය තුල සාමය හා සහජීවනය ගොඩනැංවීම අරමුණු කරගෙන මෙම වැඩසටහන අද අපි සකස් කර තිබෙනවා. ஆகவே படைக்கிறவர்களில் மிக அழகானவன் பெரும் பாக்கியங்களுக்குரிய அல்லாஹ் උයර්මානවනානනාව. තවද සැබවින්ම අපි මැටියෙන් යුත් සාරයෙන් මිනිසාව මැවෙමු. ඉස්ලාම් දර්ශනය තුළ තිබෙන කරුණු රාශියක් අද අපිට අවබෝධ කරගන්න අවස්ථාව ලැබෙනවා. විශේෂයෙන්ම නීති පිළිබඳව ඉස්ලාම් ජාතිකයේ ඒ තමන්ගේ ජාතිය නැත්නම් ආගම මොනියම් හෝ විදිහටද ආරක්ෂා කළ යුත්තේ ඒ තුළ තමන් කළ යුතු යුතුකම් තමන් කළ යුතු කාර්යභාරය පිළිබඳව හොඳ අවබෝධයක් බෞද්ධයන් හැටියට අපිට අද අධ්‍යයනය කරන්න ලැබුණා. කාන්තාවගේ අයිතිවාසිකම් ආරක්ෂා කරගන්න ඕනෙත් කාන්තාව තව කෙනෙකුට ආරක්ෂා කරලා දෙන්න බෑ. නමුත් ඒ අයිතිය මොන ආකාරයටද තමන් අයිතිවාසිකම් භුක්ති විඳින්න ඕන කියන කාරණය අද මට அத்தியனை கரண்ட் லெப்லாம். இன்று உண்மையிலே இந்த நிதா ஃபவுண்டேஷனால் மேற்கொள்ளப்பட்ட பயிற்சி பட்டறையானது உண்மையிலே எனக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருந்தது. இன்று நுணுக்கமான முறையிலே இவர்களுடைய வழிபாடு மற்றும் சமய சடங்குகள் மற்றும் ஏனைய விடயங்களும் வரலாற்று நிகழ்வுகளையும் அறியக்கூடியதாக இருந்தது. இஸ்லாமியர்கள் கூட பழகிருக்கோம். இருந்தாலும் அவங்களுடைய மார்க்கம், அவங்களோட தொழுகை, அவங்க பின்பற்ற முறைகள், அதாவது இறந்த பிறகு எவ்வாறு அவங்க நடந்து கொள்வது, இந்த விஷயங்களை இந்த நிகழ்ச்சியின் மூலம் இன்னும் மேலும் தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்குது. இதுவரைக்கும் எனக்கு இஸ்லாமிய பெண்கள் கணவரை இழந்தா ஏன் அந்த இத்தாவில் இருக்கணும்ன்றதுக்கான சரியான தெளிவு கிடைச்சது. අපි කලින් තිබුණ දේවල් වලට සහභාගී වුණාට එතනින් අපි ආගම පිළිබඳ අපි ගොඩාක් දේවල් දැනගෙන හිටියේ නෑ. නමුත් අද ඊට වඩා දේවල් අපි දැනගත්තා. මොකද නබී නායකතුමාණන්ගේ පැමිණීමේ වර්ෂය, එතකොට කියපු දේවල්, මේ කියන්නේ කුරානයේ තියෙන ගොඩාක් දේවල් අපි අද පොඩ්ඩක් අවබෝධ කරගත්තා එදාට වැඩි. ඒ ඉගෙන ගන්න තියෙනවා නම් කැමති. පල්ලියක් ඇතුළට ඇත්තටම අපි ඇවිල්ලා තිබුණේ. අද අපි ආවා. අපි හැමෝම ඒ දැනගත්ත දැනගත්තා. ඒ ගැන සතුටුයි. මවුලන්තුමේ හැමදේම ගැන අපිට විස්තර කරා. නොදන්න ගුණාද දෙයක් අපි මේකෙන් ඉගෙන ගත්තා. உண்மையிலே நான் இன்றைக்கு முதல் இந்த பள்ளிவாசலுக்குள்ள உட்பிரதேசிக்க பள்ளிவாசல் என்று எனக்கு தெரியும். ஆனால் உள்ளுக்கு வந்ததே இல்லைண்ணா. இன்றைக்கு தான் வந்தேன். வந்து நிறைய விஷயம் இங்கே கற்றுக்கூட. என்னண்டா நான் வரக்குள்ளே கொஞ்சம் வஞ்சித்தான் வந்தேன். நான் என்ன நம்ம உள்ளுக்கு தெரியாமல் போகிறோமோன்னு. ஆனால் வந்தேன் உள்ளுக்கு போங்கன்னு சொன்னாங்க. இங்கே வந்தோடனே மறைஞ்சு கொண்டேன். பள்ளிவாசலுக்கு பெண்களும் வரலாம் என்ற ஒரு இது அறிஞ்சோம். மற்றது இந்த மையத்து விஷயம் உண்மையாக எனக்கு கடும் இது உண்டு. என்னென்னு சொன்னால் எங்கடையிலலாம் மையத்து விழுந்தா உண்மையாக ஒரு வீட்டுக்கு எப்படியும் குறைஞ்சது 50,000 காசு வேணும் அந்த மையத்தை கொண்டு இடக்கிறது. ஆனால் இது பள்ளியாலே ஒரு இது என்று சொல்லக்கூட எனக்கு உண்மையாக இந்த மதத்தில் இது கொள்கைகள் நல்ல கொள்கைகள் என்று அறிஞ்சு கொண்டேன். நான் மக்காவை முன்னிட்டு இந்த நின்று பள்ளிவாசலில் தொழுவுறன்றது இன்றைக்கு தான் எனக்கு உண்மையாக தெரியும். என்ன தொழுவுற பள்ளிவாசல் எங்கே பக்கமிக்கோ இருந்து தொழுவுறன்னு தான் தெரியும். ஆனால் மக்காவுக்கு அந்த அதில் அதை முன்னிட்டு தான் இப்படி தொழுவுறண்டு இன்றைக்கு தான் விளங்கி கொண்டேன். මුස්ලිම් ආගම හා බැඳෙනකොට මේක ඇත්තටම අනාවබෝධයකින් තමයි මම මෙතෙක් කල් හිටියේ. ඇත්තටම මේ ආගමේ ගොඩක් හොඳ දේවල් තියෙනවා. කාන්තාව ගැනත් අපි අර කලුව හැමදෙන ඉන්නකොට යාලා ඇයි එහෙම ඉන්නේ කියන එක අපිට හරි ප්‍රහෙලිකාවක් වුණා. දැන් ඇත්තටම කියනවා මෙතෙන්දී අපි ඒක විසඳගත්තා. මෙවැනි වැඩසටහනක් ඔබගේ ප්‍රදේශයේ පැවැත්වීමට නම් නිදා පදනම අමතන්න.